வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி பர்குஷன் 5245 டிஐஸ் என்ன டிராக்டருங்க சேலுக்கு வந்துக்குதுங்க. அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை ஆல்னு செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டெய்லி டிராக்டிவ் வீடியோஸில் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் போய் தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா மஸ்தி பர்குஷனுங்க. மாடல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 5245 டிஏ சைனா டிராக்டருங்க. பிளானிட்டரி டிரைவுங்க. மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. வெஹிக்கிள் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிராக்டருங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங்க. இந்த வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN31 AH 2287ங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 16 2012ங்க. ஃபிட்னஸ் அப்டுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 15 2027 வரைக்கும் இருக்குதுங்க. வெஹிக்கிள் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிராக்டருங்க. பேட்டரியில் புது பேட்டரி போட்டுக்கிறாங்க. டயர் கண்டிஷன்ஸில் 50% வருங்க. ஓகேங்க, இப்போ எக்ஸ்ட்ரா அப்படின்னு சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பம்பர் ஹுக் பெட் தாங்க இருக்குது, டாப் இல்லைங்க. இந்த வண்டியோட ஹார்ஸ் பவர்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிங்க. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 சொல்லிக்கிறாங்க. ஃபிக்ஸ்ட் ரேட்லேயும் ஓனர் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் நேரில் பேசினா ரேட்டு குறைச்சிக்குவாங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குதுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தரேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி இப்படிக்கு உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். நம்ம சேனலில் உங்கள் டேட்டாக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டேட்டாவோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க.